Students, we are in lesson 2, that is an introduction to Adobe PageMaker. So now we are going to continue with the next topic, that is how to place a text in a frame. Now we are going to have the topic that is like placing text in a frame. So frame kulla nee eluna text eppadi kondu vekka poprengiradhu paaka poprom. So for that you people are going to follow some sequence of steps. Steps we are going to follow. So first, what you people have to do, you have to open a document like that, that is displayed on the screen for you. And from the toolbox to the side, you people are able to see the toolbox now. From the toolbox, you people are going to select the frame tool. And you are going to draw any frames as you wish. You can have a rectangle frame, or you can have an ellipse, or you can have a polygon. What else frame shape you people need, you can draw it. So after drawing, what you have to do? You have to click on file. You have to click file, and there you have to click place. A place dialog box will be displayed for you. From that, you select the document, what else you need to place that in the frame for you, and click OK. Automatically the document will be seen inside this frame for you. So nalla gavanichu, idu eppadi seiya poprom, unakku vendi enna tool, frame tool venumo adu tool la irundhu click panni, enna padi tool box la irundhu click panni indha area la varanju vechukko. Varanju vechittu next what you people have to do, you have to click file place அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணோன்னா எந்த டாக்குமெண்ட் விண்டோ ஓப்பன் ஆகும், அந்த விண்டோவில் எந்த டாக்குமெண்ட் வேணுமோ ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணனா, கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்து செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்தேன்னா அது எங்கே வந்துடும், உன்னோட ஃப்ரேமுக்குள்ளே வந்துடும். ஸோ திஸ் இஸ் த ஸ்டெப்ஸ் தட் யூ பீப்புள் ஹவ் டு ஃபாலோ வைல் பிளேசிங் த டெக்ஸ்ட் இன்சைட் தி ஃப்ரேம். நெக்ஸ்ட் யூ பீப்புள் ஆர் கோயிங் டு ஹவ் த நெக்ஸ்ட் டாபிக், ஹவு டு லிங்க் ஃப்ரேம்ஸ் கண்டெய்னிங் டெக்ஸ்ட். நெக்ஸ்ட் யூ ஆர் கோயிங் டு ஹவ் how to link frames containing text. அதாவது ரெண்டு மூணு ஃப்ரேம்ஸ் இருக்கு, அதில் டெக்ஸ்ட் இருக்கு, அதை எப்படி நீ என்ன பண்ண போற, லிங்க் பண்ண போறங்கிறது தான் நெக்ஸ்ட் யூ பீப்புள் ஆர் கோயிங் டு சி. ஸோ ஃபார் தட் வாட் யூ பீப்புள் ஹவ் டு டூ, ஒரு ஃப்ரேமுக்குள்ள என்ன பண்ணி வச்சுக்கோ, நீடட் டாக்குமெண்ட்டை எழுதி வச்சுக்கோ. வாட் எல்ஸ் யூ பீப்புள் நீட், யூ பீப்புள் ஹவ் டு ரைட் த கண்டென்ட் இன் த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம். நெக்ஸ்ட் யூ ஆர் கோயிங் டு ட்ரா அனதர் ஒன் செகண்ட் ஃப்ரேம். யூ ஆர் கோயிங் டு ட்ரா அனதர் ஒன் செகண்ட் ஃப்ரேம். So first click the first frame. First enna panna poriya, going to click the first frame. Click pannona in automatically below you will be having a red triangle. Red triangle you are having now to load the text. Kana appo red triangle vandutna enna irukku, inga irundhu innor edathukku nee text ah load panna poprengra artham aayidu. So now you click the second frame. Ippo enna panniru, second frame ah click panniru, automatically the content from the first frame will be flows. Adhaadu ingeyum meedi ulladhu ella enga poirum, it will be automatically in the second frame for you. So clear how to link frames containing text எப்படின்னு தெரிஞ்சுட்டா, ஒரு ஃப்ரேமுக்குள்ள இப்போ நீ ரீசன்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரேமுக்குள்ள கண்டென்ட் எழுதுனா, அந்த கண்டென்ட்ல உள்ள ரிமைனிங் வந்து உனக்கு இன்னொரு ஃப்ரேமுக்குள்ள போனோம்னா, வாட் யூ ஹவ் டு ட்ரூ டூ ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல எழுதியிருப்பேன்னா பக்கத்தில் யூ ட்ரா அனதர் ஒன் ஃப்ரேம். யூ ஹவ் டு ட்ரா அனதர் ஒன் ஃப்ரேம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ரேமை கிளிக் பண்ணிக்கோ. கிளிக் பண்ணோன்னே கீழே பார்த்தா யூ வில் பி ஹேவிங் அ ரெக்டாங்கிள், ரெட் ட்ரையாங்கிள் வந்திருக்கும். அகெயின் யூ கிளிக் த செகண்ட் ஃப்ரேம். செகண்ட் ஃப்ரேமை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்லி த கண்டென்ட்ஸ் ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வில் பி ஃப்ளோயிங் இன் டு த செகண்ட் ஃப்ரேம். ஆட்டோமேட்டிக்லி த கண்டென்ட் ஃப்ரம் த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வில் பி மூவிங் டு த செகண்ட் ஃப்ரேம் ஃபார் யூ. நெக்ஸ்ட் டாபிக் வி ஆர் கோயிங் டு சி, இட் இஸ் யுவர் கன்வெர்ட்டிங் டெக்ஸ்ட் இன் அ டெக்ஸ்ட் பிளாக் டு எ ஃப்ரேம். இப்போ முதல்ல பார்த்தது என்ன பார்த்தோம், இப்போ ப்ரீவியஸாக பார்த்தது என்ன பார்த்தோம், ஒரு ஃப்ரேம்ல இருந்து இன்னொரு ஃப்ரேமுக்கு மூவ் ஆனதை பார்த்தோம். நவ் வாட் யூ ஆர் கோயிங் டு சி, ஒரு டெக்ஸ்ட் பிளாக்ல இருந்து ஒரு ஃப்ரேமுக்கு. டெக்ஸ்ட் பிளாக்னா என்ன ஞாபகம் இருக்கலாம், அப்புறம் அந்த டெக்ஸ்ட் பிளாக்ல இருந்து ஒரு ஃப்ரேமுக்கு எப்படி மூவ் பண்ண போறோம்னு பார்க்க போறோம். ஸோ ஜஸ்ட் சி உனக்கு என்ன ஃப்ரேம் வேணுமோ அந்த ஃப்ரேம் என்ன பண்ணிக்கோ, யூ ஹாவ் சி த டயக்ராம் ஃபார் அந்த ஃப்ரேமை வந்து ட்ரா பண்ணிக்கோ. பிலோ த ஃப்ரேம் யூ பீப்புள் ஆர் ஹேவிங் டெக்ஸ்ட் பிளாக் இருக்கா, அந்த இது என்ன பண்ணிக்கோ, ஜஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோ. சைட்ல யூ ஹாவ் டு கிளிக் ஷிஃப்ட். அப்போ இப்போ நம்ம எதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டோம், டெக்ஸ்ட் பிளாக்கை செலக்ட் பண்ணிட்டோம், ஃப்ரேமையும் செலக்ட் பண்ணிட்டோம் பை பிரெஸிங் ஷிஃப்ட், டோன்ட் ஃபார்கெட். ஸோ சைமல்டேனியஸ்லி யூ ஹவ் டு கிளிக் எலமெண்ட் ஃப்ரேம் அட்டாச் கண்டென்ட் ஆன் தி மெனு பார். மெனு பார்ல யூ ஹவ் டு செலக்ட் எலமெண்ட் ஃப்ரேம் அட்டாச் கண்டென்ட். இப்போ அட்டாச் கண்டென்ட் கொடுத்தோன்னா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்லி த டெக்ஸ்ட் பிளாக் வில் பி மூவிங் ஃப்ரம் டெக்ஸ்ட் பிளாக் ஏரியா டு யுவர் ஃப்ரேம். த நெக்ஸ்ட் ஃபிகர்ல மூவ் ஆயிருக்கா, கீழே டெக்ஸ்ட் பிளாக்ல இருந்து ஆட்டோமேட்டிக்லி இட் இஸ் மூவ் டு த ஃப்ரேம். ஸோ தீஸ் ஆர் தீஸ் ஆர் ஸ்டெப்ஸ் தட் யூ ஹவ் டு ஃபாலோ டு கன்வெர்ட் அ டெக்ஸ்ட் இன் அ டெக்ஸ்ட் பிளாக் டு எ ஃப்ரேம். ஸோ நெக்ஸ்ட் யூ பீப்புள் ஆர் கோயிங் டு சி
இப்ப டெக்ஸ்ட் ஆட் பண்ணிட்டோம் ஒரு ஃப்ரேமுக்குள்ள, அதுல இருந்து எப்படி நம்ம டெலிட் பண்ண போறோம்ங்கற பாக்குறது தான். எஸ் தட் இஸ் யுவர் நெக்ஸ்ட் ஒன், தட் இஸ் செப்பரேட்டிங் டெக்ஸ்ட் ஃப்ரம் த ஃப்ரேம். ஹியர் யூ ஆர் கோயிங் டு ஹேவ் ஹவ் டு செப்பரேட் அ டெக்ஸ்ட் ஃப்ரம் அ ஃப்ரேம். தி சேம் ப்ரொசீஜர், வெரி சிம்பிள் ஃபார் யூ. ஜஸ்ட் கிளிக் த ஃப்ரேம் வித் அ பாயிண்டர் டூல். பாயிண்டர் டூல் யூஸ் பண்ணி என்ன பண்ண போறேன், யூ ஆர் கோயிங் டு கிளிக் த ஃப்ரேம். நெக்ஸ்ட் யூ ஆர் கோயிங் டு செலக்ட் எலமெண்ட் ஃப்ரேம் டெலிட் கண்டென்ட் ஃப்ரம் தி மெனு பார். யூ ஆர் கோயிங் டு செலக்ட் செலக்ட் element frame delete content from the menu bar. Automatically the text will be deleted, automatically the text will be deleted. So today what else we have discussed by now? So we have discussed how to place a text in a frame. First paathadhu or frame kulla eppadi text vekkanum nu paathom. Eppadi paathom, just you have to draw a diagram in the frame venal, what else up to your wish you people have to draw. Apra menu bar file open la poi eduthu enna panna, ஓப்பன் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்லி தி டெக்ஸ்ட் வில் பி இன்சைட் த ஃப்ரேம்னு பார்த்தோம். த நெக்ஸ்ட் ஒன், இட் இஸ் யுவர் லிங்கிங் ஃப்ரேம்ஸ். ரெண்டு ஃப்ரேமை எப்படி லிங்க் பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வரைஞ்ச ஃப்ரேம் பக்கத்தில் யூ ஆர் கோயிங் டு ட்ரா அனதர் ஒன் ஃப்ரேம், இன்னொரு ஃப்ரேம் வரைய போகிற. ரெண்டு ஃப்ரேமையும் செலக்ட் பண்ணிக்கிட, ஃபர்ஸ்ட் ஃப்ரேமை செலக்ட் பண்ணுன்னா பிலோ யூ வில் பி ஹேவிங் ஒன் ரெட் ட்ரையாங்கிள், பிலோ யூ வில் பி ஹேவிங் ஒன் ரெட் ட்ரையாங்கிள். அப்புறம் அடுத்த ஃப்ரேமை நீ செலக்ட் பண்ண, ஆட்டோமேட்டிக்கலாக கண்டென்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து செகண்ட் ஃப்ரேமுக்கு போயிடும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், கன்வெர்ட்டிங் டெக்ஸ்ட் இன் அ டெக்ஸ்ட் பிளாக் டு எ ஃப்ரேம். ஒரு டெக்ஸ்ட் பிளாக்ல இருக்கிறத ஃப்ரேமுக்கு எப்படி போடன்னு பார்த்தோம். அது எப்படி பார்த்தோம், ஜஸ்ட் ரெண்டையுமே நீ ஃப்ரேமை வரைஞ்சி வச்சுக்கோ, கீழே டெக்ஸ்ட் உன்னோட பிளாக் இருக்கும், ரெண்டையுமே செலக்ட் பண்ணிக்கோ பை பிரஸிங் ஷிஃப்ட் கீ. ஜஸ்ட் மெனு பார்ல போய் என்ன எடுக்கணும், எலமெண்ட் ஃப்ரேம் அட்டாச் கண்டென்ட் ஃப்ரம் தி மெனு பார். யூ ஹவ் டு சூஸ் எலமெண்ட் ஃப்ரேம் அட்டாச் கண்டென்ட். அட்டாச் பண்ணிட்டே என்ன ஆகும், டெக்ஸ்ட் பிளாக் ஆட்டோமேட்டிக்கா உனக்கு ஃப்ரேம்ல போயிடும். அண்ட் நெக்ஸ்ட் வாட் எல்ஸ் வி ஹவ் டிஸ்கஸ், செப்பரேட்டிங் டெக்ஸ்ட் ஃப்ரம் தி ஃப்ரேம். ஃப்ரேம்ல இருந்து டெக்ஸ்ட் இப்போ உள்ளதுக்கு போட்டதை எப்படி வெளியே எடுக்கணும், ஜஸ்ட் செலக்ட் தட் ஒன் பை யூசிங் தி பாயிண்டர் டூல். இங்கே இதை மறந்துடாத, ஹியர் யூ ஹவ் டு செலக்ட் இட் பை யூசிங் யுவர் பாயிண்டர் டூல். தென் யூ ஹவ் டு சூஸ் எலமெண்ட் ஃப்ரேம் டெலிட் கண்டென்ட். யூ ஹவ் டு சூஸ் எலமெண்ட் ஃப்ரேம் டெலிட் கண்டென்ட் தட் இஸ் அவைலபிள் இன் தி மெனு பார். இப்படி டெலிட் கண்டென்ட் கொடுத்தா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்லி தி டெக்ஸ்ட் வில் பி டெலிட்டட் ஃப்ரம் தி ஃப்ரேம். ஆட்டோமேட்டிக்லி டெக்ஸ்ட் வில் பி டெலிட்டட் ஃப்ரம் தி ஃப்ரேம். So clear with the topic, what else discussed by now? Yes, students, thank you.